ஃப்ரெண்ட்ஸ், என்ன வண்டி பார்த்தா டியோவில் வந்து என்ன ப்ராப்ளம்னா, கஸ்டமர் வண்டி ஓடும்போது வீல் சவுண்டு ஒருத்தருந்தாங்க. சரி, வீல் பேரிங் செக் பண்ணால் வீல் பேரிங் நல்லா இருந்துச்சு. சரி, கீர் பாக்ஸ் ஆயில் செக் பண்ணலான்னு கீர் பாக்ஸ் ஆயில் செக் பண்ணால் இங்கே பாருங்கள், ஆயிலுக்குள்ளே தண்ணி போயிட்டு ஃபுல்லாக ஒயிட் கலரில் ஆகிட்டுக்குது. இதனால் என்ன ஆகுனா, பேரிங் துரும் பிடிச்சி சீக்கிரமாக பேரிங் போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இப்போ நல்ல வேலை பார்த்துட்டு சொன்னதுனால இப்போ நம்ம ஆயில் மாற்ற போகிறோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஜோலாபட் இளங்கோவன். இந்த மாதிரி இன்ஜின் ஆயில் மாற்றும் போது கீர் பாக்ஸ் ஆயிலை சேர்த்து மாற்றிட்டிங்கன்னா உங்களுக்கு கொஞ்சம் பேரிங்கெல்லாம் லைஃப் வரும். கீர் பாக்ஸ் எல்லாம் கொஞ்சம் உடையாமல் நல்லா இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ்.